ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பஜ்ஜி சொல்லிட்டு முட்டை போடுறதுக்கு என்னென்ன பண்ணுன்ட்டு. அது வந்துட்டு ஃபஸ்ட்டு மெயின் மேட்ராக நம்ம என்ன பண்ணோன்னா, நம்மளோட இது கொத்தமல்லி போடலாம். நெக்ஸ்ட்டு பீட்ரூட் கண்டிப்பாக போடணும். பீட்ரூட் போடலாம். நெக்ஸ்ட்டு கோதுமை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு இது பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா, காலைல ஒரு 8-9 மணிக்கு எடுத்து போடலாம் கிளிக்கு. அப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு பீன்ஸ் போடலாம். பீட்ரூட்டு, கேரட்டு அதெல்லாம் வந்துட்டு நம்ம பொரியலுக்கு சீவுவோம்ல அந்த மாதிரி சீவி போடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃப்ரூட்ஸ்லாம் போடலாம். இல்லைன்னா கோவா ஆப்பிள் கட் பண்ணி வச்சாலே அவன் சாப்பிட்ருவான். அவங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுற மாதிரி கோவா ஆப்பிள்லாம் காலைல தான் கோவா போட்டேன். அது அப்புறம் வந்துட்டு வேறு என்ன, கோவா ஆப்பிள் கோவக்கான்னு சொல்லுவாங்க. அது உங்கள் வீட்டு சைடில் என்னென்ன பழம் கிடைக்குதோ அந்த பழ வகைகள்லாம் போடலாம். ஆனால் அது சாஃப்டாக இருக்கும். அது வந்துட்டு குட்டி குட்டியாக அது வாய்க்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். வாய்க்குள்ளே போகிற அளவு கட் பண்ணி கூட போடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு டவுட் வரும், என்னடா இது தண்ணி மஞ்சள் கலரில் இருக்கே அப்படின்னு. அதுக்கு வந்துட்டு இது இருக்குங்க, மஞ்சள் தூள். வாரத்துக்கு ஒரு தடவை மஞ்சள் தூள் வந்துட்டு கரைச்சி போடலாம். ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி எடுத்து அதில் ஊற்றி வடிகட்டின தண்ணி எடுத்து அதில் ஊற்றி வாரத்துக்கு ஒரு நாள் வைக்கலாம். நான் சண்டே வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அவ்வளோதான். நான் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பேன்னா, எனக்கு தெரியாது கிளி வாங்கிட்டு வந்தோம். ஒரு 2 மாதம் ஆகிடுச்சு. அப்போ நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிளி முட்டை போடுறதுக்கு என்னென்ன பண்ணுறது, கிளி முட்டையே போட மாட்டேங்குது, அதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்பேன். யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுவேன், சர்ச் பண்ணி கூட பார்த்துட்டே இருப்பேன். அப்போ தான் எனக்கு இந்த சேனல் கண்ணில் பட்டது. ஒரு சேனல் இருந்தது, அந்த சேனல் பேர் கூட ரீசெண்டாக இப்போ ஒரு 3 மாதம் ஆச்சு. அப்போலேருந்து நான் அவங்க சொல்கிற டிப்ஸ் எல்லாம் தான் நான் இப்போ அவங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க சொன்னதுனால முட்டை இப்போ தான் நேற்று தான் போட்டுது. நேற்று சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு தெரில, ஆனால் நேற்று சாயங்காலம் போடுது. நேற்று காலைல பார்க்கும்போது இல்லை, நேற்று சாயங்காலம் இல்லை மதியம் தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இப்போ அந்த ப்ளூ ஸ்பேரை வந்துட்டு ஆடிட்டு எடுத்து பார்த்துருப்பீங்க. அதை வந்துட்டு பார்க்கலாம். ப்ளூ ஸ்பேராக ஆடிட்டு பார்ப்பீங்க. அதை வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு நெக்ஸ்ட்டில் போடலாம். அப்புறமேட்டு வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் எப்படி டேர்ன் பண்ணுறதுன்னு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்துட்டு கொத்தமல்லியை எடுத்து பார்க்க போகிறேன். கொத்தமல்லியை நான் வாங்கிட்டு சொல்லியிருப்பேன். அந்த கொத்தமல்லியை எடுத்து இப்போ நம்ம கிளிக்கு லைவாகவே இது பண்ண போகிறோம், கொஞ்சோண்டு எடுத்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் கொத்தமல்லியை எடுத்துகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு கொத்தமல்லியை எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்த கொத்தமல்லியை வந்துட்டு இது போட போகிறோம். இப்போ பாருங்கள், ப்ளூ ஸ்பேரோ பாருங்கள். ப்ளூ ஸ்பேரோட எப்போ பார்த்தாலும் ஃபஸ்ட்டாக வந்து சாப்பிடுவோம். பாருங்கள், நான் லைவாகவே டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். கொத்தமல்லி சாப்பிடுவோம் பாருங்கள். பாருங்கள், சாப்பிட்டுருவான். இது வந்துட்டு போடலாம், எல்லாம் கூட சாப்பிடும். இப்போ முட்டை உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இங்கே பார்க்கலாம். பாருங்க, இப்போ கிளியராக தெரியும் முட்டை. இவனுக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. இவனுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அவனால் முட்டை போட முடியும், ஆனால் 1 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவான். போட்டாலும் வந்துட்டு உடச்சிருவான். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டாக வாங்கினப்போ உடச்சி போட்டான். ஃபஸ்ட்டு அவங்க சொன்னாங்க,
தம்பி நான் வாங்கும்போதே இந்த குருவி அழகாக இருந்தது, அதனால் வாங்கினேன். வாங்குறப்ப என்ன சொன்னாங்க, இந்த குருவி வந்துட்டு முட்டை போட்டு போட்டு உடைக்கணும் அப்படின்னாங்க. அப்பையிலேருந்து அப்போ அவங்க சொன்னாங்க, தம்பி நான் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட 2-3 தடவை இந்த குருவி முட்டை போட்டிருக்கு. இந்த ஒயிட் குருவி முட்டை போட்டு போட்டு உடைக்கிறப்பா வேணுமா அப்படின்னாங்க. சரி நாமளை எப்படியாச்சும் இதை டேம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே இது வரைக்கும் ஒரு முட்டை கூட இது போட்டதில்லை. அவங்க உடச்சிருச்சுன்னாங்க. இந்த குருவி எடுத்து முட்டை போட்டிருக்கு. இனிமேட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இனிமேட்டு வந்துட்டு முட்டை குருவி எந்த முட்டை போடுதோ அந்த நான் தினமும் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். குருவி வந்துட்டு இப்போ வந்திருக்கு உள்ள. இனிமேல் தினமும் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் அப்படி அப்டேட் பண்ண முடியலன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை எப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு. இப்போ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்.